ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் கீ விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர்நூன் வரைக்கும் விலாக் எடுக்கலான்னு நினைக்கிறேன். இப்போது டைம் வந்து ஏர்லி மார்னிங் 8 o'clock ஆச்சு. இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு முருகர் டெம்பிளுக்கு போகிறோம், செஞ்சேரி மலை. அதை பற்றின விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது டைம் எக்ஸாக்டாக 8 o'clock ஆச்சு. இப்போ தான் வந்து சூரிய பகவான் மேலே எட்டி பார்க்குறாரு. இன்னும் ஸ்னோவாக தான் இருக்குது. வீட்டை சுற்றியுமே ஸ்னோ மாதிரி தான் இருக்குது. கிளைமேட் வந்து 8 o'clock மாதிரி ஃபீல் ஆகலை. ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. அண்டு முக்கியமாக வந்து லெமன் மாலை கோர்க்க போகிறோம். லெமன் நிறையா இருந்துச்சு வீட்டில். சரி சாமிக்கே மாலை போட்டுடலான்னு சொல்லிட்டு லெமன் மாலைக்காக லெமன்லாம் எடுத்து வாஷ் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூத்த ரோஸ் செம்பருத்தி பூ இதெல்லாமே பறித்து வச்சாச்சு. ஸோ மாலை நம்ம கோர்த்துட்டு பேக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். 9 o'clock டெம்பிள் ரீச் ஆயிடுவோன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டாக மாலை கோர்த்து முடிச்சிடலாம். இன்னும் 1 hour டைம் இருக்குது. நான் இந்த மாதிரி கோனூசின்னு சொல்லுவாங்கள்ல, இதுதான் யூஸ் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணி கோர்த்தோம்னா சீக்கிரம் கோர்த்தரலாம். இதுதான் லெமன் ஹார்டாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த நார்மல் ஊசியில் வந்து நம்ம கோர்க்கறது கஷ்டம். அதே மாதிரி நூல் வந்து ஒயர் டைப்பில் இருந்ததுன்னா பெட்டர், பட் என்கிட்ட இல்லை. ஸோ இந்த நார்மலாக பூ கோர்க்கிற க்ரீன் நூல் தான் எடுத்து கோர்க்க போகிறேன். நூல் கோர்த்துட்டோம். இது கோனூசின்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய சாக்குப்பையில் ஸ்டிச் பண்ணுவாங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுறது. நார்மலாக கடையில் கேட்டாலே கிடைக்கும். லெமன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குல்ல, எல்லா லெமன்லேயுமே இதே மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோர்க்கிறப்போ இந்த வழியாக கோர்த்துட்டோம்னா ஈஸியாக கோர்த்தரலாம் மாலையை. அவ்வளோதான். இந்த ஹோல்ஸ் வழியாக அந்த ஊசியை கோர்த்தோம்னா இந்த வழியாக எடுத்துடலாம். ஏன்னா மற்ற எந்த சைடு கோர்த்திங்கனாலும் ஹார்டாக இருக்கும் லெமன். இதை பண்ணும்போது நம்ம ஈஸியாக சீக்கிரம் மாலை கோர்த்து முடிச்சிடலாம். கோர்த்துட்டு பார்ப்போம். மாலை ரெண்டுமே கோர்த்து முடிச்சாச்சு. நான் ஒன்று தான் கோர்க்கலான்னு நினச்சேன், பட் மாலை ரொம்ப பெருசாக இருந்ததுனால 2ஆக ஸ்ப்ளிட் பண்ணி கோர்த்துட்டேன். இனி எல்லாம் பேக் பண்ண வேண்டியதான். பாலும் ஒரு குட்டி பாக்ஸில் ஊற்றி வச்சாச்சு, சாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலான்ட்டு. இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணோம்னா கிளம்ப வேண்டியதுதான். இந்த பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒயர் கூடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மெட்டீரியல் தான். இந்த மாதிரி டெம்பிள் போகிறப்போ இல்லை வேறு ஏதாச்சும் க்ராசரிஸ் வாங்குறப்போ மற்ற பேக் கம்பேர் பண்ணும்போது இதை கொஞ்சம் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். சீக்கிரம் வாங்காது இல்லையா? நல்லா ஸ்டெடியான பேக். ஒரு டைம் வாங்கிட்டாலே ரொம்ப நாள் வரும். இப்போல்லாம் இந்த பேக் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முதலையெல்லாம் இந்த மாதிரி பேக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களே, ஒயர் கூடன்ட்டு. நல்லா இருக்கு. ஆனால் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ண போகிறேன். ஆஃப்டர்நூன் தான் ரீச் ஆகும் வீட்டுக்கு. டேரெக்டாக லஞ்சு தான். சரி டயர்ட் ஆகிடும் இல்லையா? சரி குயிக்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு போகலான்ட்டு இப்போ காஃபி போட்டுட்டு இருக்கேன். நார்மலான காஃபி தான். சுகரும் டிகாஷனும் போட்டாச்சு. அந்த காஃபி பவுடரும் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான். நான் எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் போடுவேன். ஸோ எப்போவுமே சுகர் விட அந்த காஃபி ஜாஸ்தி இருக்கும். ஹாட் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மில்க் ஆட் பண்ண போகிறோம். நான் இது ஒரு குட்டி டிப்ஸ் மாதிரி. நான் யூஸ்வலாக பால் அடுப்பில் வச்சா மறந்துடுவேன், பட் இந்த குக்கர் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து உள்ளே தண்ணி இருக்கும். இந்த இதுக்குள்ளே வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணிக்கணும். இந்த விசில் இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிட்டு தண்ணி ஃபில் பண்ணிக்கணும். என்ன ஆகும்னா பால் பாயில் ஆகும்போது அந்த தண்ணியும் பாயில் ஆகும்ல கூட, அப்போ இதிலேருந்து விசில் வரும். விசில் வரும்போது நம்ம கரெக்டாக எங்கே இருந்தாலும் கேட்கும், நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ பாலும் பொங்காது. ரேட் மறந்துட்டேன், பட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாராச்சும் பால் பொங்குற பழக்கம் இருக்குன்னா இந்த மாதிரி பால் குக்கர் வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான். பாலை எடுத்து மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம காஃபி ரெடி. பவுடர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே காஃபி குடித்தாதான் வேலையே ஓடும். பட் ஆக்சுவலாக இந்த ஒரு காஃபி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈக்குவல் தான். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. கேலரிஸ் ஜாஸ்தி காஃபியில்.
ஸோ நோ ப்ராப்ளம், நம்ம டைரெக்டாக வந்து லஞ்சே சாப்பிட்டுக்குவோம். காஃபி ரெடி. இதான் நான் யூஸ் பண்ண காஃபி பவுடர், கான்டினென்டல் எக்ஸ்ட்ரான்ட்டு. யூஸ்வலாக ப்ரூ ஆர் நெஸ்கேஃபே தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். இப்போது ரீசண்டாக ஒரு ஹோட்டல் போனப்போ இந்த காஃபி பவுடர் கொடுத்தாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி குடிப்போம்ல ரூமில், அந்த ஷேஷியில் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 70% காஃபி, 30% சிக்கோரி. ஆல்மோஸ்ட் அந்த ப்ரூ நெஸ்காஃபேல இருக்க சிக்கோரி லெவல் தான் இருக்குது. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தா நல்லாயிருக்கு. யாருக்காச்சும் காஃபி ரொம்ப பிடிக்கும், சேஞ்ச் பண்ணணுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டி சாஷே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் மாறிக்கலாம். பெரிய பேக்கெட் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு நினைக்கிறேன். இந்த காஃபி கான்டினென்டல் எக்ஸ்ட்ரா இதுலேயுமே 2 இருக்குது. இது வந்து இன்ஸ்டன்ட் சவுத் பிளெண்ட். இதை விட ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி இருந்துச்சு சேம் கான்டினென்டலில். நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன பெரிய பேக்கெட் பை 1 கெட் 1 ஃப்ரீ. ஒரு பேக்கெட் வாங்கினா இன்னொரு பேக்கெட் ஃப்ரீ. காஃபியும் அந்த ப்ரூ ஓட கம்பேர் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. இது பாருங்களேன், ப்ரைஸு 115, அதாவது 115 ருபீஸ். கிராம்ஸ் வந்து 50 கிராம்ஸ் இருக்கான் ஒரு பேக்கெட்டு. ஸோ நமக்கு வந்து 100 கிராம்ஸே வந்து 115 கிடைக்குது. ஸோ இந்த காஃபி டேஸ்ட்டுக்கும் அண்ட் இதோட ப்ரைஸ்க்கும் ஒரு பெஸ்ட்டு டீல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் காஃபி ரொம்ப பிடிக்கும்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், கான்டினென்டல். ஹே காய்ஸ், வீட்டிலேருந்து ஜர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆயிடும். ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆயிடுவோம். ரூட் எல்லாமே சூப்பராக இருக்குது, நம்ம பார்க்கலாம். இது எந்த ரோடு? செஞ்சேரி புத்தூர் டு செஞ்சேரி மலையா? இங்கே முக்கால்வாசி தென்னந்தோப்பு, அப்புறம் கோழி பண்ண எங்க மச்சான். இந்த காத்தாடியெல்லாம் ரெண்ட்டுக்கு காசு வாங்கிக்குவாங்களா தோட்டத்துக்காரங்க, இல்லை விலைக்கு விற்றுருவாங்க? தோட்டம் வாங்கியிருப்பாங்க மேக்ஸிமம். ஓ, அந்த லீஸ்க்கு எடுப்பாங்க. கிளைமேட்டே அப்படியே மாறிடுச்சுல, குளு குளுன்னு. கண்மணி வாலிய இப்போ இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரோடு, பிரதம மந்திரி கிராம்ஸ். ஐயம்பாளையம்னு ஒரு ஊர் கிராஸ் ஆகுது. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்க ரூட் பார்த்திங்கன்னா செஞ்சேரி புதூர் டு செஞ்சேரி மலை, அந்த ரூட் தான். இந்த ரூட் நார்மலாகவே இப்படி தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்கும், ஒரு குட்டி கேரளா மாதிரி இருக்கும்.
இவங்களோட மெயின் சோர்ஸ் அந்த வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டேம் இரிகேஷன், டேம்லேருந்து அந்த வாய்க்கால் வழியாக தண்ணி வரும், அந்த இரிகேஷன் தான். மேக்ஸிமம் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப வறட்சி வர்ற காலத்தில் தான் வந்து கொஞ்சம் இந்த கலர் எல்லாமே ஃபேட் ஆகி இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா இப்படி ஃபுல்லாமே க்ரீனிஷாக அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த போகிற வழியில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து நிறைய குளம் குட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, கண்மாய், ஏரி, அந்த மாதிரி இடம் வந்து நிறையாவே இருக்கும். நீர் சேமிப்பு திட்டம் வந்து இந்த நார்மலாக இந்த ரோட் சைடே வந்து நீங்கள் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது எங்கே பார்த்தாலும் அடிக்கடி பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸுனாச்சு அந்த தண்ணி தேங்கி இருக்க குட்டை வந்து வந்துடும். இப்போவும் நம்ம அதை தான் க்ராஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு குட்டி குளம் மாதிரி தண்ணி தேங்கியிருக்கு. இந்த மாதிரி இந்த ஊரில் வந்து நிறைய இடத்துல பார்க்கலாம். இது வந்து ஒரு நல்ல ரீசன், பசுமைக்கு வந்து ஒரு நல்ல ரீசன். அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் வந்து தண்ணி எதுவுமே வேஸ்ட்டாக போகாமல் இப்படி ஒரு குட்டி குளமோ குட்டையோ அந்த இடத்த வேஸ்ட் பண்ணாமல் அமைச்சிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். இங்கிருந்து கோயம்புத்தூர் பக்கமா? இங்கிருந்து பொள்ளாச்சி பக்கம். ஆனா எப்பவுமே இந்த ஊர் இப்படி பசுமையா தான் இருக்குமா? வாட்டர் சோர்ஸ் வாய்க்கால் தண்ணியா? மினி கேரளா மாதிரி இருக்கு. குளு குளுன்னு ஒரே தென்னந்தோப்பா. அப்ப லேண்ட் வேல்யூ எல்லாம் ஜாஸ்தி. 1 acre 45 lakhs. அந்த கோவில் தானங்க மச்சான்? மலை வாங்கணுமா? செஞ்சேரி மலை வந்துட்டோம். பெட்டி கடையெல்லாம் இருக்கு. நம்ம வந்து செஞ்சேரி மலை ரீச் பண்ணிட்டோம். இப்போ வந்து மாலை வாங்க போயிருக்காங்க. எக்ஸாக்டாக மலைக்கு அந்த கோவில் ஆப்போசிட் தான் நின்றுட்டுருக்கேன். ஆனால் நம்ம ஸ்டெப்ஸில் போகல, நம்ம டேரெக்டாக காரே மலை மேலே போகுமாமா. ஸோ இன்னொரு ரூட் இருக்குது, அந்த வழியாக தான் போகிறோம். இப்போ வந்து எனக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஸ்டெப்ஸு, அந்த மேலே போகிறதுக்கான நடந்து போவோம்ல அந்த ஏரியா இருக்குது. இதான் செஞ்சேரி மலை. முருகனுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். பழனி மலைக்கு ஈக்குவலாக தான் இங்கே சாமியை சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இதுதான் அந்த மலை. இதோ நம்ம இங்கே நின்றுட்டுருக்கோம்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ஸ்டெப்ஸ் போகுது பாருங்கள். அந்த ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போய்க்கலாம். இதுதான் கோவிலில் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போகிற என்ட்ரன்ஸ். இன்னொரு என்ட்ரன்ஸ் எப்படின்னா இந்த மலைக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குது. இது வந்து நம்ம ரோடு வழியாக தான் போகணும். இந்த ரோட்டில் போய் சுற்றி அந்த மலை மேலேயே கார் போகுமாமா, அந்த ரோட்டில் தான் போக போகிறோம். இப்போ வந்து பூ வாங்கிட்டு இருக்காங்க, சாமிக்கு மாலையெல்லாம் இங்கே தான் இருக்குது.
மாலை. ஸோ இங்கே வாங்கிட்டு போகிறோம். இங்கே முன்னாடியே வந்து பூ எல்லாமே விற்கிறாங்க. பூ அப்புறம் தேங்காய் பழம்லாம் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம். கோவில் மேலே வந்து ஷாப்ஸ் இல்லை, என்ன வேணாலும் நம்ம இங்கே தான் வாங்கிட்டு போய்க்கணும். இந்த கோவிலோட தேர் இருக்கு பாருங்களேன், இந்தா முன்னாடியே நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த தேர் தான் கோவில் என்ட்ரன்ஸுமே இங்க இருந்து தெரியுது. இதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ். ஓகே, இப்போ நம்ம மாலை அப்புறம் அந்த பூஜைக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ நம்ம கார் போகிற ரூட்டில் வந்து அந்த மலை மேலே கார் போகிறோன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரூட்டில் தான் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரூட் வந்து ரொம்ப பக்கமாகவே இருந்தது. நார்மலாக ஸ்டெப்ஸ் ஏறி மலையை ரீச் பண்ணுறதை விட இந்த கார் ரூட் வந்து ரொம்ப குட்டியான ஒரு ரூட். சீக்கிரமாகவே நம்ம வந்து மலை மேலே வந்து ரீச் பண்ணிடலாம். ஓவராக வந்து சுற்றி போகிற மாதிரியெல்லாம் இல்லை. ஸ்டெப்ஸை விடவே கார் பைக் போகிற ரூட் பக்கமா? ஆமாம், ரொம்ப கிட்ட. நம்ம வந்து இப்போ மேலே ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக மேலேயும் ஒரே ஒரு ஷாப் இருக்குது. அங்கே பூ, பழம், பூஜைக்கான பொருள் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இப்போ நம்ம சாமிக்காக வாங்கின மாலை, அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ், என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்துகிட்டு சாமி கும்பிட போகிறோம். டெம்பிள் ரீச் பண்ணிட்டோம். டெம்பிள்குள்ளே வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஷூட் பண்ண முடியாது. சாமி கும்பிட்டு வந்து பார்க்கலாம். அனௌன்ஸ்மெண்ட்டு கவர்மெண்ட்லேருந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஹேண்டிகேப்ட ஏதாச்சும் மேனேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா திருமணம் கட்டணம் இல்லைன்னு சொல்லிட்டு. கோவில் பூஜா டைமிங்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 6 o'clock ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். அவங்களுக்கு அப்பதான் வீடுகளை தெரியும். ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்களேன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தென்னந்தோப்பு தான். வாஷ்ரூம்ஸ் எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், தனியாக கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிலுமே நல்லா ஸ்பேஷியஸாக நீட்டாக இருக்குது. அங்கே நம்மளை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாமே தென்னந்தோப்பு தான். இவ்வளோ தூரம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இன்னுமே அந்த சைடு இருக்க பாறை மேலே போய் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இதுதான் கோவில். குட்டி அன்னதானம் கூட இருக்குது. ஏதாச்சும் சின்ன ஃபங்க்ஷன்னாலும் வச்சுக்கலாம். இங்கே ஆஃபீஸில் கேட்கணும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், மேரேஜ்னால் இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 people வரைக்கும் வரலான்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. எவ்வளோ கார்ஸ் வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம அப்படியே பார்த்தது ஆப்போசிட் சைடு நடந்து வர ஸ்டெப்ஸ். ஆக்சுவலாக அங்கே தூரத்தில் ஒரு மலை தெரியுதா, ஒரு குட்டி மலை. அந்த மலை பேர் சின்ன மலை. அங்கேயும் நம்ம இப்போ சாமி கும்பிட போகிறோம். இங்கே இந்த மலையிலேருந்து அந்த மலை அரௌண்ட் 1 kilometer தான் இருக்கும். இதுவுமே ரூட் இதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே தென்னந்தோப்பு ரூட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டு வெளியே வந்து தான் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து அந்த பாறை மேலே போய் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த பாறைக்கு போயிட்டுருக்கோம். அந்த பாறை மேலே ஏறி நின்று பார்த்தோம்னா இந்த ஃபுல் ஊருமே அழகாக தெரியும். இப்போ வந்து நம்ம கோபுரம் இதெல்லாம் வந்து க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். டெம்பிளுக்கு இன்னொரு சைட் தான் இருக்குது. இது ஒரு மலை ஏரியாங்கிறதுனால நம்ம இங்கே இருந்து பார்த்தாலே எல்லா இடமுமே வந்து அழகாக தெரியும். சுற்றியும் ஒரு மாதிரி டார்க் க்ரீன் கலரில். இப்போ வந்து நம்ம இன்னும் ஹைட்டுக்கு வந்து போய் பார்க்க போகிறோம். நான் வந்து பாறை மேலே ஏறிட்டுருக்கேன். இங்கேருந்து பார்க்க எல்லாமே அழகாக தெரியும். ஒரு க்யூட்டான ஒரு க்ரீனாக இருக்க ஏரியாஸ்லாம் வந்து அவ்வளோ க்யூட்டாக தெரியும் நம்ம பாறை மேலேருந்து பார்க்கும்போது.
lanes, I've been driving this train. Years in this lane, there's no stopping this flame. Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own domain. Yeah, I got what it takes, made lots of mistakes, taking shots, skipping breaks, feeling lost, feeling great, popping off, singing straight, never stopped, never changed. All the squad here to play and I've got something to say, yeah. I work hard each and every day, I get lost in the words I say. I don't push pause, no I push play. I won't stop till I make a change. I withdraw on the things I make. I turn flaws into flawless traits. I build tall, never capped in space. I won't stop till I hear him say, oh, oh, la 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 la, la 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 la, oh, oh. And I'm up again. I got tired eyes, need a cup of blend. That's right, in the AM, that's my only friend. No light, just the sun coming up on the horizon. I lose track of time, yeah, I move fast and climb a new class divine, yeah, true passion shines. And I'm through passing time, I choose stacking dimes. You snooze half the time while I move passing by. I work hard each and every day, I get lost in the words I say. I don't push pause, no I push play. I won't stop till I make a change. I withdraw on the things I make. I turn flaws into flawless traits. I build tall, never capped in space. I won't stop till I hear him say, oh, oh, la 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 la, la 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 la, oh, oh. இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து பார்க்க இந்த ஊர் ஃபுல்லாமே சூப்பர் வியூவாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம மேலேருந்து பார்த்தோம் இல்லையா ஒரு குட்டி மலை, இங்கேருந்து 1 கிலோமீட்டர் வரும்னு சொன்னேன்ல, சின்ன மலை, அந்த மலைக்கு போயிட்டுருக்கோம். ரூட்டுமே வந்து ரொம்பவே பக்கம்தான். அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த மெயின் ரோட்லேயே போகும்போது ஒரு குட்டி போர்டு மாதிரி வச்சு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சின்ன மலைன்னு. ஆக்சுவலாக அந்த மலையிலேருந்து பார்த்தாலும் இந்த மலை அழகாக தெரியும். ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான். அங்கே என்ன சுவாமி ஸ்பெஷல் அப்படின்னா, அங்கே பெருமாள் கோவில் இருக்குது. அதுவுமே ரொம்ப பழமையான கோவில். இப்போ நம்ம பார்த்தது தான் வாய்க்கால். அந்த வாய்க்கால் பாசனம் தான் இந்த ஊர் ஃபுல்லாமே வந்து வாய்க்கால் பாசனம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து இங்கே நீர் மேலாண்மைன்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லா கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் இந்த ஊர் வந்து இவ்வளோ பசுமையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சின்னமலையை வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேயுமே கார் மேலே கொண்டுட்டு போய்க்கலாம். பட் இங்கே என்ன இஷ்யூ அப்படின்னா, பாதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் தான் மேலே போகிற அளவுக்கு இருக்கும். ஆப்போசிட்டில் ஏதோ ஒன்று வந்ததுன்னா நம்ம ரிவேர்ஸ் வந்தோ இல்லை அவங்க பின்னாடி போய் தான் நம்ம விலகிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், ரொம்ப குறுகிய பாதையாக இருக்கும். ஸோ நல்ல டிரைவிங் தெரிஞ்சவங்க மட்டும்தான் மேலே வர முடியும். இங்கேருந்து பார்த்தா அங்கே இருக்க மலை தெரியுது பாருங்களேன், செஞ்சேரி மலை, முருகர் டெம்பிள் வந்து இந்த மலையிலேருந்து பார்த்தா தெரியுது. அது வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இந்த மலை வந்து அந்த மலையை விட குட்டியாக இருக்கும். இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை வச்சுருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது பெருமாள் டெம்பிள். ஸோ ஆஞ்சநேயர் சிலை முன்னாடி பெருசாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்க பெருமாளுக்கும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. இங்கே வந்து மார்கழி பூஜையெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பேனர்ஸ் அது எல்லாமே இருக்குது. கோவிலும் ரொம்ப பழமையான கோவில் தான்.
இருக்க சுவாமி பேர் என்னென்னா ஸ்ரீ பூமி நீல நாயகி, அதே மாதிரி சுந்தரராஜ பெருமாள் கோவில் இருக்க சாமி பேர். இந்த கோவில் வந்து ஒரு ஸ்பெஷலான டெம்பிள் தான். இங்கே என்னென்னா சிவபெருமான் வந்து தவம் செஞ்சதாகவும் அதுக்கு அந்த தவத்தின் பலனாக வந்து மகாவிஷ்ணு வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து எழுந்தருளி அவங்களுக்கு வந்து ஏதோ வரம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு தீர்த்தம் இருக்கா, ஞான தீர்த்தம். அதில் வந்து குளித்தா இந்த மனோபயம் இருக்கும்ல, அது எல்லாமே சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க வந்து நிறைய பழமையான சிலைகள், ஐம்பொன் சிலைகள் அந்த மாதிரியெல்லாம் நிறையா இருந்துச்சு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம போய் கும்பிட்டோம் இல்லையா முருகர் கோவில். அந்த முருகர் கோவிலில் வந்து முருகருக்கு 6 ஃபேஸ், அதாவது 6 முகம். அந்த செஞ்சேரி மலையில் இருக்க முருகருக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாமி சிலை. அந்த 6 முகத்தோடு பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. யாராச்சும் முருகர் பக்தர் இருக்கீங்க, தீவிரமான முருகர் ஃபேன் அப்படின்னா நீங்கள் மஸ்ட் விசிட் பிளேஸில் இந்த செஞ்சேரி மலையை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அந்த தீர்த்தம் எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு வந்தேன். ஆக்சுவலாக இதுதான் அந்த தீர்த்தமாமா, இந்த குகைக்குள்ளே தான் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், பட் அவ்வளோ வெளிச்சமாக தெரியல. அது ஒரு மாதிரி சொன்ன மாதிரி இருக்குது, தண்ணி வந்துட்டே இருக்குமா. எப்பவுமே இங்கே தண்ணி குறையாதான், ஞான தீர்த்தம் மாதிரி இருக்கு, தண்ணி வந்து இருந்துகிட்டே தான் இருக்குமா. இதில் வந்து எப்படி குளிக்கிறவாங்கன்னு தெரியல. அந்த காலத்தில் வந்து தண்ணி இறைச்சி யூஸ் பண்ணி குளிச்சிருக்கலாம். ரொம்ப வருஷமா இந்த தீர்த்தம், பட் அவ்வளோ மெயின்டெனன்ஸ் இல்லாதனால இப்படி இருக்கு. ஆனால் இங்கே இருக்க எத்தனை பேர்த்துக்கு வந்து இந்த தீர்த்தத்தை பற்றி தெரியும்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, நம்ம போய் பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம்னு போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வாட்டர் எல்லாம் பியூராக தான் இருந்துதான். அந்த பாறையிலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குதுன்னு சொன்னாங்க. எத்தனை வருஷமா இருக்கும். இங்கேயோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த குட்டி மலையை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து ஏதாச்சும் டிசீஸ் இருக்குது, ரொம்ப நாளாக அவங்களுக்கு வந்து சரியாகலை அப்படின்னா வேப்ப எண்ணெய் கொடுக்குறாங்களாம் பிரசாதமாக. அது சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்காச்சும் மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சோம் யாருக்காச்சும் இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அதை கன்வே பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லா சமயம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இனி வந்து நம்ம வீட்டுக்கு போக வேண்டியது தான். வீட்டுக்கு போகிற வழியில் ரோட்டு மேலே ஒரு டெம்பிள் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பெரிய சிவன் சிலை வச்சுருந்தாங்க. சரி, ஓகே, இந்த டெம்பிளும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உண்மையாலுமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாமே வச்சு ரொம்ப ஹைட்டாக வந்து நல்ல ஒரு பெரிய சிவலிங்கம் வச்சுருந்தாங்க. ஆப்போசிட்டில் நந்தி சிலையும் இருந்தது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் அமைதியாகவும் இருந்தது கோவில். நம்மளே பூஜை பண்ணிக்கிற மாதிரி போல். ஸோ நாங்களே பூவெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே பக்கத்துலேயே பூ விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் இன்னொரு வித்தியாசமான ஒரு சாமி இது பார்த்தோம். இந்த சாமி சிலையை தான் சொன்னேன், அன்னபூரணி சாமின்னு. ஒரு குட்டி பாண்ட் மாதிரி தாமரை ஷேப்பில் கட்டி சாமியை வச்சுருந்தாங்க. இது வந்து பைரவ சிலை. இவ்வளோ பெரிய பைரவர் சிலையே நான் இந்த கோவிலையும் பார்த்ததில்ல. இங்கே பைரவருக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. சிவன், விநாயகர், பைரவர், அதுக்கப்புறம் அன்னபூரணி, இந்த 4 சாமி சிலை தான் இந்த டெம்பிளில் இருந்தது. டெம்பிளும் ரோட்டு மேலேயே இருந்துச்சு. நாங்கள் எல்லா கோவிலுமே கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த வே டு ஹோம். நான் சொன்னேன்ல பாண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும் இந்த ஊர்லேன்னு. இங்கேயும் ஒரு குட்டி ஏரி மாதிரி இருந்தது. ஃபுல்லாமே தண்ணி தான், நிறையா பேர்ட்ஸ் எல்லாமே வந்திருந்தது. ஆக்சுவலாக இந்த ஊர் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
வீட்டுக்கு வர வழியில் ஒரு வெஜ்ஜி ஷாப் பார்த்தோம், காய்கறி கடை. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, மார்க்கெட்லேருந்து டைரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க போல். சரி ஓகே, கொஞ்சம் வெஜ்ஜீஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு சில காய்கறிகள் மட்டுமே வாங்கியிருந்தேன். ஆனால் அழகாக இருக்குது, எல்லாம் கலர்ஃபுல்லாக. அப்புறம் நம்மளோட நாட்டுக்காயெல்லாம் ரேட் கம்மி. நம்ம வெளியிருந்து வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. டைம் இப்போது 1:30 ஆச்சு, ஆல்மோஸ்ட் ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. இப்போ தான் வந்து ஒரு காய்கறி கடையில் வந்து நிறையா வெஜ்ஜீஸ் வாங்கினோம். வெஜ்ஜீஸே கிட்டத்தட்ட 690 ருபீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். செம வெயில், வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். கடைசியில் வெயில் ரொம்ப தாங்க முடியாமல் ஒரு பாட்டில் ஐஸ் வாட்டர் வாங்கினோம். அப்படியே அந்த தண்ணி குடிச்சிட்டு லஞ்சுக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். என்ன பண்ணாலும் கடைசியில் காசு கொடுத்து தண்ணி வாங்குற நிலமை ஆயிடுச்சு. வீட்டுக்கு ரீச் பண்ணதுக்கப்புறம் வெஜ்ஜீஸ் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எல்லாம் தான் நான் கடையில் வாங்கின வெஜ்ஜீஸ். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லான காய்கறிகள். இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இந்த காய்கறியோட பில் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு காய்கறின்னு சொல்லுவோம்ல, பாவக்காய், புடலங்காய், அதுக்கப்புறம் அந்த மேராக்காய், இது எல்லாமே வந்து ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் இந்த கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் மாதுளம்பழம், இதெல்லாம் வந்து நம்ம ஏரியா சைடு வராது இல்லையா, அது எல்லாமே ரொம்பவே ரேட் ஜாஸ்தி. இதை கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டு காய்கறிலே வாங்கிக்கலாம் போல். இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட காய்கறியில் எல்லாத்துலேயுமே ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி அண்ட் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இனிமேல் அப்படி வாங்கிக்கலான்ட்டு ஒரு குட்டி ஐடியா. ஓகே, என்னோட டே இப்படி முடிஞ்சிச்சு. ஆஃப்டர்நூன் வீட்டுக்கு ரீச் ஆகி லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சேன், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். பாய்.